வணக்கம், நான் உங்கள் லொஜித்தா. இந்த வீடியோவை பார்க்குறதுக்காக நான் உங்களை வரவேற்கிறேன். ரொம்பவே ஈஸியாக சாஃப்டாக ரொட்டி எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மாவில் நான் ரொட்டி சுட போகிறேன். முதல்ல மாவை அரித்தட்டில் போட்டு அரைச்சிக்கணும். உங்களுக்கு விருப்பம்ண்டா இந்த மாவுக்குள்ள தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம், முட்டையும் ஆட் பண்ணி மாவை குழச்சிக்கலாம். இன்னைக்கு வெறும் மாவில் தான் ரொட்டி சுட போகிறேன். நெல்லெண்ணெயும் ஊற்றி உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா குழைக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் மாவை குழைச்செடுக்கணும். பதத்தில் வந்த அப்புறம் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் அதை குழைக்கணும். நம்ம குழைச்சி வச்சிருக்கிற மாவு நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அப்புறமா அந்த மாவு ஒவ்வொரு ரொட்டிக்கு தேவையான அளவு மாவு உருண்டைகளாக எடுத்து நம்ம அப்படியே கையாலேயே உருண்டையாக எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி நம்ம அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிருக்கணும். அப்படியே சப்பாத்தி கட்டையில் வச்சு ரொட்டியை தட்டிட்டு நம்ம ரொட்டி சுட வேண்டியதான். குறிப்பாக என்னென்னா இந்த மாவில் நான் எந்த பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ சேர்க்கலை. நல்லா வெந்த அப்புறம் ப்ரௌன் டாட் வந்த அப்புறம் ரொட்டி நல்லாவே உப்பியும் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரொட்டியை எடுத்துட வேண்டியதான். உங்கள் லொஜித்தா என்ற சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி.